வணக்கம். மாடம்பாக்கத்திலிருந்து அன்புவள்ளி ஆறுமுகம் கிச்சிலி கிழங்கு பற்றி காட்ட விரும்புகிறேன். இந்த செடியின் பெயர் கிச்சிலி கிழங்கு. வெள்ளை மஞ்சள், ஒயிட் டர்மரிக். இப்போ இந்த கிழங்கு வெயில்ல மழை பெஞ்சா அந்த கிழங்கு, பூமியில இருக்க கிழங்கு அப்படியே செடி வளர்ந்து மேல வருது. இது மாதிரி இந்த பகுதியில தோட்டத்துல நிறைய கிச்சலி கிழங்கு இது மாதிரி வளர்க்குறோம். ஒண்ணு இப்பதான் வளருது. இப்ப இந்த கிழங்கு இது வந்து சின்னதா இருக்கும், இது இலை சின்னதா இருக்கும். இதை விட கொஞ்சம் பெரிய இலையுள்ள கிச்சலி கிழங்கு 2 வகையா இருக்கு. இப்ப இந்த கிழங்க எடுத்து காமிக்கிறேன். இந்த பகுதியில நிறைய வளர்ந்து வரும். இது கிழங்கு. கிச்சிலி கிழங்கு. இந்த கிச்சிலி கிழங்கு கொஞ்சம் பெரிய இலையா இருக்கும். இது பெரிய கிழங்கா இருக்கும். இது பெரிய கிச்சிலி கிழங்கு. இந்த கிழங்க இப்ப நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த ஓரமெல்லாம் நிறைய முளைஞ்சு வரும். இந்த இலை வந்து கிச்சிலி கிழங்கோட இலை பெரிய கிச்சிலி கிழங்கு. இது இந்த இலை பெருசா இருக்கும், நல்லா காணா வாழை மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு. இலைய பார்த்தா இதுக்கு இந்த சின்ன கிச்சிலி கிழங்கு இலை சின்னதா இருக்கும், கிழங்கு சின்னதா இருக்கும். இப்ப இந்த கோடை காலத்துல, வெயில் காலத்துல இது மழை பெய்யும் போது இந்த கிழங்கு இந்த இது வளர்ந்து வரும், இந்த இலைகள்லாம் வளர்ந்து வரும். அது வரைக்கும் அது நல்லா வளர்ந்து கொஞ்ச நாள்ல அது பூமியில அப்படியே இலையெல்லாம் மறைஞ்சிடும். பூ ஒயிட் கலர்ல நல்லா அழகா இருக்கும் பார்க்க. இப்ப இந்த கிழங்கு பெருசா இருக்கு, பெரிய கிழங்கு. இந்த இது சின்னதா இருக்கும். வெள்ளை மஞ்சள், ஒயிட் டர்மரிக். இதனுடைய பொட்டானிக்கல் நேம் குர்குமா ஜிடோரியா, ஃபேமிலி ஜிஞ்சிபரேசியா ஃபேமிலி. இது இஞ்சி குடும்பத்தை சேர்ந்தது. இப்ப இந்த இலைகளை வந்து சோப்பு கிழங்கு, இந்த கிழங்குக்கு சோப்பு கிழங்கு இலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இத கசக்கி இப்படி பறிச்சு இப்படி கசக்கி இப்படி மோந்து பார்த்தா, இப்படி மோந்து பார்க்கும்போது சோப்பு வாசனை வரும். இது அந்த காலத்துல, சித்தர்கள் காலத்துல வந்து இவங்க வந்து சோப்புக்காக இந்த கிழங்கு, இந்த இலைகளை தான் அரைச்சி பூசியிருக்காங்க. இந்த இலையோட சேர்ந்து இந்த கிழங்கையும் சேர்த்து உரல்ல வச்சு இடிக்கணும். இந்த இலைகளையும் கிழங்கையும் சேர்த்து வேரோட சேர்த்து நல்லா இடிக்கணும். இடிச்சு ஒரு பால்ல போட்டு, இது ஒரு டம்ளர் பால்ல காய்ச்சி இதை குடிக்கணும். இந்த மாதிரி கிழங்கு இடிச்சு குடிச்சா இருமல், சளி, அல்சர் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வெள்ளை மஞ்சள். இது போல இடிச்ச விழுத பால்ல போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இதோடு திப்பிலி மிளகு, திப்பிலி மிளகும் நல்லா இடிக்கணும். இடிச்சு பால்ல போடணும்.
இதுல நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். நாட்டு சர்க்கரை சேர்த்து கொதிக்க வைக்கணும். இப்பொழுது நல்லா வடிகட்டிடணும், ஃபில்டர் பண்ணிடணும். இந்த கிச்சிலி கிழங்கு வளர்ந்து கிழங்கு காயும் பொழுது இந்த மாதிரி இருக்கும். காஞ்சதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி காய வச்சிருவாங்க. காஞ்ச பிறகு இப்படிதான் இருக்கும். இதையும் நம்ம வந்து இடிச்சு பால்ல கொதிக்க வச்சு நாம குடிக்கலாம். இந்த கிச்சிலி கிழங்கு குளியல் பொடியாக அரைத்து பூசி குளிக்கலாம். அப்போ உடம்புக்கு ஸ்கின் வந்து அழகா இருக்கும். இந்த குழந்தைகளுக்கு இதை வந்து பிறந்த குழந்தைகளுக்கு இதை பவுடர் பண்ணி குளிப்பாட்டி விடுவாங்க. இது அந்த காலத்துல சோப்பு கிழங்குன்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து கேன்சர் கூட ஒரு மருந்து தான், நல்ல மருந்து. இது காய்ச்சல், இருமல், சளி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல மருந்து. ரொம்ப வாசனையா நல்லா இருக்கும். இந்த கிழங்கே ரொம்ப வாசனையா இருக்கும். இதை வந்து காஞ்ச கிழங்கையும் பவுடர் பண்ணி நம்ம பால்ல போட்டு குடிக்கலாம். ஆனா இத பச்சையா கிழங்கு எடுத்து இலையோட குடிக்கும்போது நமக்கு அதுல இருக்க அந்த கெமிக்கல், அந்த வேதிப்பொருள், ஜிஞ்சிபிரைங்கிற வேதிப்பொருள் வந்து நமக்கு உடனே கிடைக்கும். அது போய் உடனே நமக்கு அது மருத்துவ குணத்தை, எந்த டிசீஸா இருந்தாலும் நமக்கு வயிற்றுல இருக்க டிசீஸ் எல்லாம் சரி பண்ணிடும். ரொம்ப நல்லா இருக்கு, வாசனையா இருக்கு. கிச்சிலி கிழங்கு பால். நன்றி.